வட சென்னை படத்துல ராஜன் கேரக்டர் எல்லாருக்குமே ரொம்பவே பிடிக்கும். டவுலும் ஆங்கர் தான்டா அவ்வளோ பெரிய கப்பலே நிறுத்துது. அது ஒரிஜினலா அந்த கேரக்டர் யார் பண்ணாருந்தான்னு பாத்தீங்கன்னா, வெற்றிமாறன் சார் வந்து விஜய் சேதுபதிக்கு தான் அந்த கேரக்டரை டிசைன் பண்ணாரு. ஆனா கடைசியில அவரோட டேட் கிடைக்காதனால அமீர் அதுல ஆக்ட் பண்ணியிருப்பாரு. இத ஒரு இன்டர்வியூல வெற்றிமாறன் சாரே சொல்லியிருப்பாரு. நீங்க அந்த கேரக்டர்ல அமீர், விஜய் சேதுபதி இந்த மாதிரி வேற யார் நடிச்சிருந்தா நல்லா இருக்கும் அப்படிங்கறத கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இதே மாதிரி வேற எந்த சீன்லாம் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கறத கமெண்ட்ல சொல்லுங்க. அந்த சீன் எப்படி உருவாச்சுங்கிறத நான் உங்களுக்கு சொல்றேன்.